என்னதான் பென்டன் சீரியஸில் பவர்ஃபுல் ஏலியன் எக்ஸாவே இருந்தாலும் அதை நிறைய எபிசோடில் காட்டாதனால என்னவோ எனக்கு அது மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதை விட ஒரு பவர்ஃபுல் ஏலியன் எதுவும் இல்லை தான், பட் இருந்தாலும் ஒரு ஏலியன் இருக்குது. இந்த ஒரு ஏலியனும் நிறைய எபிசோடில் காட்டியிருக்க மாட்டாங்க. பிகாஸ் பென் ஒரு ஃபைட்டை சுமூகமாக முடியலான்னு ஒரு பிளானில் இருந்து இந்த ஏலியனை எடுத்தா, இதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம தலைவன் சமாதானமாவது சாக்கடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடிச்சு தூக்கிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. இந்த ஏலியனை சூஸ் பண்ணால் நிறைய சம்பவம் செய்வான்னு சொல்லிட்டு அதுக்காகவே பென் இந்த ஏலியனை சூஸ் பண்ணாமே இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவும் கோவக்கார ஏலியன், அதனால தான் எனக்கு பிடிச்சிருக்கு. சாரி, ராசை விட்டுட்டு விட்டா அவன் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டான். பஸ் பைப்லனாலும் பயந்தா மாதிரி காட்டிக்கோ, இல்லன்னா தெரியாதனமா உங்களை தேயான் டூல்ஸ் கிட்ட இருக்கிற ஏலியன்ஸ்லயே இந்த ராத் மட்டும்தான் பாப்கார்னை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்க வைக்கிறவன்.